வணக்கம். இந்த டக்கு, குட்டி டக்கெல்லாம் சீசன் இப்போது. அதெல்லாம் அழகாக குட்டி டக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் புல் எவ்வளோ அழகாக ஆசையாக எடுத்து சாப்பிடுது பாருங்கள். இந்த டக்கு மதர் டக்கு பக்கத்துலேயே இருக்குது. அங்கே ஒரு மதர் டக்கு, அதுக்கு பக்கத்தில் தண்ணியில் விளையாடிட்டு இருக்கு. இது சீசனுங்கிறதால நிறைய இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி அந்த மதர் டக் பக்கத்தில் ஒரு குட்டி எல்லாம் இருக்குது பாருங்கள், சின்ன டக்கெல்லாம். அந்த டக்கு வந்து கூடவே சுற்றி வரும். குழந்தைங்க எல்லாமே அம்மா கூடவே இப்போ வரும். இப்போ அதுக்கு பசிக்கிறதுங்கிறதால, காத்தாலங்கிறதால அது புல் எடுத்து சாப்பிட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.